சந்திர பகவானின் சோத்திரம். மனம் என்ற ஒன்று இருப்பதால் தான் அவன் மனிதன் என்று அழைக்கப்படுகிறான். அகத்தில் உள்ளது முகத்தில் தெரியும் என்பது பழமொழி. நமது மனம் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கின்றதோ அதை அதையே நமது முகம் பிரதிபலிக்கும். மனம் அழகாக இருந்தால் நமது முகமும் அழகாக இருக்கும். மேலும் இந்த மனம்தான் நம் பல விதமான புதுமைகளை படைப்பதற்கு காரணமாக இருக்கிறது. கற்பனை சக்தியை கொடுக்கிறது. இவை எல்லாவற்றையும் காரணம் இருப்பது சந்திர பகவான் போன்ற சோத்திரத்தோ இது. சந்திர சோத்திரம். ஷிவாதோ ஷிரோ தேஷ்யம் பாதோ கலாநிதி ஷோஷி चक्षुषी सम्भ्रमात् पातु श्रुति पादो निशापति प्राणं शुभक्र पादो मुहं कुमुदा तव पादो कण्ठं शमे सोमः कमते चैवारुकस्तदा करौ श्वेतकरः पादो वक्षो पादो निशाकर कृत्यं पादो मे इत्रो नाभिं शङ्करभूषण मध्यं पादो शिरश्रेष्ठः कटिं पादो शिराकर ऊरुतरापतिः पादो इन्द्रुकाङ्को जानुनी सदा अप्ति पादो मे जैको पादो पातौ तिदुःख सदा शर्वाण्यन्यानि शाङ्कानि पादो शमित्रो किलं वैभो रदति कवचं दिव्यं बुद्धिमुक्तिप्रदायकं यः अटो इच्छिच्रोमो यात्वामि सर्वत्र विजयी भवेत् इति சம்ஸ்திரகவசம் சம்பூர்ணம். அழகுக்கு இலக்கணமாக இருக்கும் சந்திர பகவானை போற்றும் சோத்திரம் இது. இந்த சோத்திரத்தை சந்திர பகவானுக்குரிய திங்கட்கிழமையில் அன்று காலை அல்லது மாலையிலும் பௌர்ணமி தின இரவு வேளையிலும் சந்திரனை தரிசிக்குமாறு 11 மணி துதித்து வர உங்களுக்கு முகத்தில் அழகு மேம்படும். முக வசீகரம் உண்டாகும். ஞாபக சக்தி அதிகரிக்கும். உங்களின் மனம் தெளிவு பெற்று உங்களுக்கு கற்பனை சக்தி மேம்பட்டு உங்களுக்கு படைப்பாற்றல் திறம் சிறப்பாகும். மனிதன் மனிதனாக இருப்பதற்கு அடிப்படையே அவனது மனம்தான். மனநிலை பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கும் மனிதர்கள் உயிருடன் இருந்தாலும் இறந்தவர்கள் சமமாகவே கருதப்படுவார்கள். எனவே எந்த நிலையிலும் நமது மனம் நலம் குன்றாமல் பார்த்து கொள்ள வேண்டும். கோள்களில் மனோகரனான சந்திர பகவான் கருதப்படுகிறார். 3ஆம்
பிறை சந்திரன் பௌர்ணமி சந்திரன் தரிசனத்தின் போது சந்திரனுக்குரிய மந்திரங்களை துதிப்பவர்களுக்கு அழகு, சிறந்த ஞாபக சக்தி, கற்பனை வளம் மற்றும் படைப்பாற்றல் திறன் போன்றவை ஏற்படும். இதுபோன்று மேலும் பல மந்திரங்கள் இருக்கின்றன. சக்ஷுஷி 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 சம்பத்தः மாதோஷிதா. இது சந்திரசோத்திரம் शशि पादुशिरोदेशम् आनं पादुकलानिधि शशुश्रीशान्त्रवाक् श्रीरुधि पादु निशापति प्राणं शुभकर पादुमुखं कुमुदापां पादुकं तं शमे सोमः खं ते चैवारुकस्तथा करौ शिताकार पादु पशु पादुश्रीनिशाकर षट्पादो निशाकर हिकृतं पादु मे शंत्रो नाभिं शङ्करभूषण मत्यं पादु शीर्ष्रेष्ठ कटिं पादु श्वेताकर ऊरु तारापतिः पादु यमृक्कां को जानुनि सदा अब्धिजात् पादु मे चम्के पादौ वितुषदा सर्वाण्यन्यानि शाङ्कानि पातु शत्रोऽखिलं प्रभो यदपि कवचं दिव्यं बुद्धिमुक्तिप्रदायकं यः पठेच्छृणुयात् भावि सर्वत्र विजयी भवेत् इति शमुत्र कवचं सम्पूर्णम्
यो चन्द्रक्षोत्रं शशिबालो शिरोदो देशं बालं बालो कलानिधि शशोक्षि शोक्षि श्री शुष्टि शुशीशन्द्रमाह्वादो शिरोतिबाधे पादो निशावरि प्राणं शक् शक्करपादो मुखं कुमुदमं तव माधुकण्ठं च मे सोमः कं ते जैवातृकस्तथा करौ शीतारपादो शुक्बादो निशाकरा नृत्यं बाधो मे शत्रो नाभिं शङ्करभूषण मद्यं पादुषेरश्रेष्ठ घटं पादुषेखरशेताकरा ऊरुधरापतिः पादुकां को जानुनी शता अब्धि च पादुमे चङ्के पादुपातौ वितु सदा शर्वाण्यञ्जानि शाङ्कानि पादुषं त्रुक्किलं पव यदा एतति कवशं दिव्यं बुद्धिमुक्तिप्रदायकं यः पठे सर्वत्र विजयी भवेत् इति श्रीचं तत् कवचं सम्पूर्णम्